அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். வாங்க, இந்த தண்ணியை பார்த்தா தாவி குதிக்கணும் போல உள்ளதா? நீரோடையை பார்த்தா நீந்தி குளிக்கணும் போல உள்ளதா? இருக்காதா பின்ன? தாயின் வயிற்றில் 10 மாதம் தண்ணீரில் தானங்க இருந்தோம். நம்ம உடம்புல கூட சராசரியாக ஒரு 60% தண்ணீர் உள்ளது. குறிப்பாக சொல்லணும்னா மூளை, இருதயம், லங்ஸில் எல்லாம் 80லேருந்து 85% தண்ணீர் உள்ளதுங்க. அதனால தான் டாக்டர்கள்லாம் தண்ணி நிறையா குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க. சரி, வாங்க நம்ம விஷயத்துக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற நீரோடைகள் வேறு எங்கேயும் இல்லைங்க. கடந்த சில வருடங்களாக வறட்சியாக காணப்பட்ட திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சின்ன சின்ன சிங்கார மலைகளிலிருந்து வரும் இயற்கையான நீரோடைகள் தாங்க இது. கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு பிறகு கிடைத்த இயற்கையின் கொடை இது. நம்ம ஊர் பெருசுங்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, இந்த ஆற்றுல ஐரையும் ஆறாவும் கெண்டையும் கழுத்தியும் கல்லொட்டியும் குறவையும் நிறைஞ்சு இருந்ததையும் அதை பார்த்து எங்கள் நெஞ்சு நெகிழ்ந்து இருந்ததையும் சொல்லுவாங்க. அதோடு சேர்ந்த நாணலும் நல்ல கோரையும் சேமந்தண்டும் செங்கழு நீர் கொடியும் நிறைஞ்சு இருந்ததையும் சொல்லுவாங்க. இந்த நீரும் நீரோடைகளும் நிரந்தரமாக நமக்கு கிடைக்கணும்னா நல்ல மழை வேணுங்க. நல்ல மழை வேணும்னா மரம் செடி கொடிகளை பாதுகாக்க வேணுங்க. இளைஞர்களே, எதுக்கோ கொடி நடுற நீங்கள் இதுக்கு ஒரு செடி நடுங்களே. வாங்க, ஒன்றுபடுவோம். மரம் செடி கொடிகளை பாதுகாப்போம். இயற்கையை பாதுகாப்போம். நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவன் வாக்கை மெய்ப்படச் செய்வோம். மற்றொரு நல்ல காட்சியுடனும் காட்சிக்கேற்ற விதையுடனும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கண்ணன். வணக்கம்.